அப்பாவுக்கு 52 வயசு ஆகுது. சரி. வீசிங் பிரச்சனை அதிகமா இருக்கு மேடம். 20 வருஷமாவே இருக்கு. சரிங்க சார். ஆமா, இன்ஹேலர் தான். அது ரொம்ப மூச்சு வாங்கும்போது மட்டும் இன்ஹேலர் மாதிரி எடுத்துக்கிறாங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு நாளைக்கு எத்தனை டைம் யூஸ் பண்ணுவாரு சார்? அது ஒரு டைம் மேடம். ஒரு நாளைக்கு ஒரு அது டைம். ரொம்ப அதிகம். ஆமா, ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா அந்த டைம்ல மட்டும் எடுத்துப்பாங்க. சரி சரிங்க சார். சளி இருமலாவும் அதிகமா இருக்கு மேடம் இப்போ. சரி. சளி வந்து தண்ணி மாதிரி கொட்டுதுங்களா இல்லை கோழையா வருதுங்களா? கட்டி கட்டியா போகிற மாதிரி இருக்கா? கட்டி கட்டியா தான் மேடம் வருது. சரி. மூச்சோட சிரமம் வந்து இருக்கு இல்லையா? ஆமாங்க மேடம். ஆமா. சரி சரிங்க சார். என்னன்னா 20 வருஷமா இருக்குன்னு சொல்றீங்க. நுரையீரலோட சுருங்கி விரிகிற தன்மை வந்து குறைவுபட்டிருக்கும். அதனால தான் வீசிங்காக இருக்கட்டும், ஆஸ்மாவாக இருக்கட்டும், இந்த கண்டிஷன்லாம் வருது. ஏன் நுரையீரலோட தன்மை வந்து சுருங்கி விரிகிற தன்மை வந்து குறைவுபடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஃபுல்லாக இந்த சளி, கோழை, நீர் மாதிரியான இன்ஃபெக்ஷன் போயிட்டு ஃபுல்லாக தங்கி இருக்கும். அதனால தான் நீங்கள் இன்ஹேலர் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டெம்பரரியான ரிலீஃப் தான் கொடுக்கும். அப்போதைக்கு அந்த மூச்சு குழாய் ஃபுல்லாக அங்கே இருக்க தங்கி இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை கிளியர் பண்ணி ஒரு வே வந்து உங்களுக்கு ஒரு வழி அமைச்சு கொடுக்கறதுனால அப்போதைக்கு உங்களுக்கு மூச்சு விட முடியும். அதாவது கொஞ்சம் நேரத்துக்கு மூச்சோட சிரமம் இல்லாமல் மூச்சு விடுறதுக்கு முடியறதுக்கான காரணம். ஆனால் அந்த இன்ஹேலர் யூஸ் பண்ணுறதுனால அந்த லங்ஸை சுற்றி இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் சரியாகி வருமானா கட்டாயம் வராது. அதாவது நெஞ்சில் தங்கி இருக்கக்கூடிய சளியை ஃபுல்லாக கரைச்சி வெளியெடுக்கிற மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இதுவும் 20 வருஷமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நுரையீரல் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகி நுரையீரலே அரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்த பேஷண்ட்ஸ் கூட இருக்காங்க. அவங்களுக்கே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் 20 வருஷமாக இருக்கே அப்பாவுக்கு சரியாகுமா, இந்த பயம்லாம் வேண்டாம். இது ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாளிசப்பத்திரி வந்து நாட்டு மருந்துக்கடையில் கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. அது கூட வந்து கண்டங்கத்திரி வாங்கிக்கோங்க 100 கிராம். இப்போ தாளிசப்பத்திரி 100 கிராம் வாங்குறீங்கன்னா கண்டங்கத்திரி 100 கிராம் வாங்கிக்கோங்க. சுக்கு வந்து ஒரு 50 கிராம், மிளகு வந்து ஒரு 50 கிராம், திப்பிலி வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பவுட்ரு பண்ணி சளிச்சு வச்சுக்கோங்க. ஒரு நல்லா ஃபைன் பவுடராக சளிச்சு வச்சுக்கிட்டு ஒரு 3 கிராம் அளவுக்கு இந்த பவுடரை எடுத்து தேன் கலந்து காலையில் ஈவினிங்னு சொல்லிட்டு 2 வேளை அப்பா கொடுத்துட்டு வாங்க. நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி கோழை ஃபுல்லாக கரைஞ்சி வர்றதுக்கு இது உங்களுக்கு நல்லா ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஆனால் 20 வருஷமாக இருக்குது, இன்ஃபெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக சரியாகணும், அங்கே இருக்கக்கூடிய இந்த சளி கோழை நீர் ஃபுல்லாக கரைஞ்சி வெளியே வரணும், வீசிங் கம்ப்ளீட்டாக சரியாயிட்டு அவருக்கு திரும்ப வராமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து உள்ளுக்க மூலிகை மருந்துகள் எடுத்துக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையோட கிளை உங்கள் ஊரில் ஆம்பூரில் இருக்குது, பக்கத்தில் வேலூரில் கூட இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அப்பாவை நேரில் கூட்டிகிட்டு போய் காமிங்க. டாக்டர் நாடி பரிசோதனை பண்ணி பார்த்து உங்களுக்கு மூலிகை மருந்துகள் கொடுப்பாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR HERBAL ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.